யாழ்ப்பாணம் தெல்லிப்படை வீமன் காமத்தை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டன் நியூ மெல்டினை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சண்முகநாதன் சைவநாதன் அவர்கள் 17/4/2025 வியாழக்கிழமை அன்று இறைப்பதம் எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான சண்முகநாதன் பரஞ்சோதி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான ஞான சம்பந்தன் பத்மாவதி தம்பதியினரின் அன்பு மருமகனும், ரதி அவர்களின் அன்பு கணவரும், லோஜினி ஹீவாணி ஆகியோரது அன்பு தந்தையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள். உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.